பந்தய புறாக்களை குஞ்சு பொறிச்ச சமயத்துல இருந்தே எஜமானர் மட்டுமே இறை போட்டு வளர்ப்பாங்க. எங்க கொண்டு போய் விட்டாலும் சரி, தான் பிறந்த இடத்துக்கே மீண்டும் வந்து சேருமாம் இந்த ஹோமர் புறாக்கள். ஒவ்வொரு புறாக்களும் ஜெதை பண்ணி அதை ப்ரீட் பண்ணி எடுக்கிற வடைங்களில் ரொம்ப ஒரு கஷ்டமான ப்ராசஸிங். இது சாதாரணமாக வந்துடாது. அதுக்கு முட்டை வச்சு அடகாத்து குஞ்சு பொறிச்சு அது வளர்ந்து அது பறந்து நம்ம வீட்டை அது இதுதான் நம்ம வீடுன்னு அந்த ஒரு மைண்ட் செட் வர்றது ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸிங், ரொம்ப கஷ்டமான ப்ராசஸிங். சிலது பார்த்தீங்கன்னா பொரியும் போதே இறந்துடும், முட்டையே கூடாது. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய ஃபேன்சியர்ஸ் சந்திப்பாங்க. சில பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வளரும் போது நிறைய டிசீஸ்னால அதை அஃபெக்ட் ஆகி இறந்துடும். இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் பிரான்சிஸ் சந்திப்பாங்க. ஸ்டார்டிங்ல அது பழகும் போதே மிஸ் ஆயிடும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திப்பாங்க. அப்படி இதெல்லாம் தாண்டி தான் கூண்டில் நின்று அது அந்த ஃபேன்சியர்ஸ்